ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, என்ன மாதிரியான காமன் லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒபீஸாக இருக்காங்க ஆர் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து ஸ்லீப் ஒரு மேஜர் ரீசன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸை வெறும் ஸ்லீப் கரெக்ஷன் மூலமாகவே நம்மளால் பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும்? ஸ்லீப் டிஸார்டர்ட் ப்ரீதிங்கால் வர ஒன் ஆஃப் த காமன் கண்டிஷன்ஸ் ஹைப்பர் டென்ஷன். ஸோ ஹை பிபி வந்துட்டு சரியாக தூக்கம் இல்லை நைட்டு ரொம்ப கொரட்டை விட்டு ஸ்லீப் அப்போ ப்ரீதிங் அஃபெக்ட் ஆகிற மாதிரி டிஸார்டர்ஸ், ஓஎஸ்ஏ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா இதோட பின்விளைவு வந்து ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் ஃபெயிலியர் இதெல்லாம் தான். நம்ம ஃபஸ்ட்டே இந்த ஸ்லீப்பை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு போகாமல் பார்த்துக்கலாம். இப்போ ஹைப்பர் டென்ஷன் எல்லாமே வந்துருச்சு இதாலனா நீங்கள் உங்கள் ஸ்லீப் ப்ராப்ளமை ஃபஸ்ட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க, இந்த ரூட் காஸை நீங்கள் ட்ரீட் பண்ணிங்கனாலே உங்களோட ஹைப்பர் டென்ஷன் இஷ்யூவுமே பெரும்பாலும் சரியாயிரும். இது போக ஒபிசிட்டி இது எல்லாமே லேக் ஆஃப் ஸ்லீப்பால் வரும். அண்ட் நாட் ஜஸ்ட் தேட், இன்ஃபேக்ட் உங்களோட ஆஸ்மா கூட லேக் ஆஃப் ஸ்லீப்பால் ஜாஸ்தி ஆகலாம். ஸோ ஸ்லீப்பை வந்து கரெக்ட் பண்ணுறதுனால ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கிறதுனால, ப்ராப்பர் ஸ்லீப் இருந்தால் உங்களோட ஆஸ்மா சரியாகவும் வாய்ப்பு இருக்குது, ஒர்சனாகவும் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது, உங்களோட சிவியர் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் சரியாகவும் வாய்ப்பு இருக்குது, உங்கள் வெயிட் கெயின் கண்ட்ரோல் ஆகும், நீங்கள் நல்லா தூங்க ஆரம்பிக்கும் போது தானாக வெயிட் குறையுவீங்க. இது போக உங்கள் பிபியும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். வெயிட் கெயின் காஸ் ஆகி சுகர் வந்துச்சுனாலும் அதுவுமே உங்கள் கண்ட்ரோல் பெட்டராக இருக்கும் வித் ப்ராப்பர் ஸ்லீப்.